வெல்கம் டு மை சேனல். இப்போ முப்பரண்டை க்ளீன் பண்ணலாம். 4 பக்கங்கிற நாரை நல்லா எடுத்துக்கலாம். நீட்டாக இருக்கும். சின்ன சின்னதாக கட் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ தேவையான இன்க்ரீடியன்ஸ் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளி, காய்ந்த மிளகாய். இப்போ கடாய் வச்சுக்கலாம். 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ பிரண்டையை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகட்டும். ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். இப்போ கடாய் வச்சுக்கலாம். 1 ஸ்பூன் எண்ணெய், பூண்டு, இஞ்சி, காய்ந்த மிளகாய், 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, பெருங்காயத்தூள் நல்லா ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. நல்லா பொன்னிறமாகட்டும். இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். புளி கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ கிரைண்ட் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். டேஸ்டியான பிரண்டை ஊறுகாய் ரெடி.